10 ரூபா. பெடல் போட்டு அரை மணி நேரத்துக்கு 200 ரூபாய். 2 பேர் 4 பேர் 300 ரூபாய். பெடல் போட்டு போவாங்க. நீங்கள் 2 பேர் ரோ போட்டுங்க. ரோ போட்டு எட்டாவது கூட்டம் வருது. 2 வாங்குமா 4 வாங்குமா? என்ன 4 தான் போட்டு 2 வாங்கு. நான் என்ன மிளகா பிச்சா சொல்கிறேன். கடல் 2 இருக்கு. இதுவரையா இப்போ 40 ரூபா கணக்கு என்ட்ரி ஃபீ di kakus இங்கே நிற்போம். இங்கே ஒன்று சேர் போட்டுருக்காங்க. காட்டு என்ட்ரி ஃபீஸ் காட்டு. இதுதான் என்ட்ரி ஃபீஸ். தலைக்கீழே காட்டாதீங்க. தலைக்கீழே காட்டுறீங்க. 4 ரூபா ஆக்கிடுவாங்க. 04 ஆக்கிடுவாங்க. அங்கே அங்கே எழுதிருக்குல்ல, சிறப்பான சாப்பாடு. கட்டு சோறு. நான் சோறு கட்டு சோறு. இப்படியே விட்டுருக்கலாம். கடல் போட்டுனேன். 2 போட்டு கொடுத்தேன். 2 பேர். என்னால் நீச்சல் தான் தெரியாது.